வணக்கம் நண்பர்களே, சிட்ரா ரயில்வே யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் அழைக்கிறோம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் ஃபார் காசி தமிழ் சங்கம். ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் ஃபார் காசி தமிழ் சங்கம், அதாவது காசிக்கு இங்கேருந்து நிறைய ட்ரெயின் ஸ்பெஷல் ட்ரெயின் விடுறாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நண்பர்களே, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனல் சிட்ரா ரயில்வே யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் ஃபார் காசி தமிழ் சங்கம் ஆன்வர்ட் ஜேடி இங்கேருந்து கிளம்புது. 29/11/2025 சாட்டர்டே கன்னியாகுமரியில் கிளம்பி 12 மணிக்கு கிளம்புது. 29/11/2025 சனிக்கிழமை 12 மணிக்கு கிளம்பி மதியம் 1/12/2025 மண்டே திங்கக்கிழமை 21:30 போய்விடுகிறது. 21:30 நைட்டு 9:30 போயிடுது. அடுத்து 2/12/2025 டியூஸ்டே சென்னையில் 4:15 கிளம்புது. ஏர்லி மார்னிங் 4:15 கிளம்புது. 3/12/2025 வெனஸ்டே 21:30 நைட்டு 9:30 பனாரஸ் காசி வாரணாசி எல்லாமே ஒன்று தான். இந்த பனாரஸ்ன்றது ஒரு 2-3 கிலோமீட்டர், வாரணாசி ஜங்ஷன்லேருந்து 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் இருக்கும். அடுத்து 3/12/2025 வெனஸ்டே கோயம்புத்தூரில் கிளம்புது 18 மணிக்கு, அப்படின்னா சாயங்காலம் 6 மணிக்கு. பனாரஸுக்கு 5/12/2025 ஃப்ரைடே போகுது. ஃப்ரைடே 21:30, அதாவது 9:30 போகுது. அடுத்து 6/12/2025 சாட்டர்டே சென்னையிலேருந்து 4:15 கிளம்புது. ஏர்லி மார்னிங் 4:15 கிளம்புச்சு அப்படின்னா 7/12/2025 9:30 பனாரஸ் போயிடுது. அடுத்த ட்ரெயின் 7/12/2025 கன்னியாகுமரியில் ஒரு ட்ரெயின் கிளம்புது. 12 மணிக்கு கிளம்புது. 12 மணிக்கு கிளம்பி 9/12/2025 டியூஸ்டே நைட்டு 21:30 பனாரஸ் போயிடுது. அடுத்த ட்ரெயின் 9/12/2025 டியூஸ்டே கோயம்புத்தூரில் கிளம்புது. சாயங்காலம் 18 மணினா சாயங்காலம் 6 மணிக்கு, ஈவினிங் 6 மணிக்கு கிளம்புது. 11/12/2025 தேர்ஸ்டே நைட்டு 9:30 பனாரஸ் போயிடுது. அப்போ 12/12/2025 ஃப்ரைடே சென்னையில் 4:15 கிளம்புது. சாட்டர்டே 13/12/2025 நைட்டு 9:30 பனாரஸ் போயிடுது. 1 2 3 4 5 6 7 7 ஸ்பெஷல் ட்ரெயின் கிளம்புது. தமிழ்நாட்டிலேருந்து கிளம்பி பனாரஸ் போகுது 7 ட்ரெயின். அதே மாதிரி ரிட்டர்ன் ஜேர்னி கன்னியாகுமரியில் கிளம்புச்சில் அந்த ட்ரெயின் ரிட்டர்ன் ஆகுது. எப்படின்னா 5/12/2025 ஃப்ரைடே ரிட்டர்ன் ஆகுது. நைட்டு 23 மணிக்கு கிளம்புது. 11 மணிக்கு கிளம்புது நைட்டு. கன்னியாகுமரி 8/12/2025 மண்டே 12 மணிக்கு வந்துடுது. மதியம் 12 மணிக்கு வருது. அடுத்து 7/12/2025 21 மணிக்கு கிளம்புது. அதாவது 11 மணிக்கு கிளம்பி பனாரஸில் கிளம்பி சென்னைக்கு 9/12/2025 டியூஸ்டே நைட்டு 11 மணிக்கு, 23 மணி நேரம் நைட்டு 11 மணிக்கு வருது. அடுத்து 9/12/2025 டியூஸ்டே பனாரஸில் நைட்டு 23 மணிக்கு கிளம்புது. நைட்டு 11 மணிக்கு கிளம்புச்சு அப்படின்னா கோயம்புத்தூருக்கு 12/12/2025 8 மணிக்கு வருது. அடுத்து பனாரஸில் 11/12/2025 தேர்ஸ்டே 23 மணிக்கு பனாரஸில் கிளம்புது. சென்னைக்கு 13/12/2025 23 மணிக்கு சென்னைக்கு வந்துடுது. அடுத்து பனாரஸில் 13/12/2025 பனாரஸில் சாட்டர்டே கிளம்புது 23 மணிக்கு. கன்னியாகுமரியிலுக்கு 16/12/2025 டியூஸ்டே 12 மணிக்கு வந்துடுது. அடுத்து 15/12/2025 மண்டே பனாரஸில் நைட்டு 11 மணிக்கு கிளம்புது. கோயம்புத்தூருக்கு 18/12/2025 தேர்ஸ்டே 8 மணிக்கு வந்துடுது. அடுத்து 17/12/2025 வெனஸ்டே 11 மணிக்கு பனாரஸில் கிளம்புது. சென்னைக்கு 19/12/2025 ஃப்ரைடே 11 மணிக்கு வந்துடுது.
இது வந்து சதர்ன் ரயில்வே அறிவிச்சிருக்காங்க. ஸ்பெஷல் ட்ரெயின் 7 ட்ரெயின் இங்கேருந்து கிளம்புது. தமிழ்நாட்டிலேருந்து 7 ட்ரெயின் பனாரஸ்லேருந்து தமிழ்நாட்டுக்கு வருது. ஸோ இதே ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் ஃபார் காசி தமிழ் சங்கம் விட்டுருக்காங்க. ஸோ நண்பர்களே, நீங்கள் காசிக்கு போகணும் அப்படின்னா ஒரே ட்ரெயின் மதுரையிலேருந்து இங்கே வந்துக்கலையா, இந்த கோயம்புத்தூர் கன்னியாகுமரி ட்ரெயின்லாம் மதுரையிலேருந்து தான் போகும். அந்த மாதிரி இங்கே போகணும் தமிழ்நாட்டு நபர்கள் இங்கேருந்து நீங்கள் காசிக்கு போகணும்னு சொன்னீங்கன்னாக்க, ஸோ இந்த மாதிரி ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்காங்க. 7 ட்ரெயின் தமிழ்நாட்டிலேருந்து கிளம்புது, 7 ட்ரெயின் ரிட்டர்ன் ஆகுது காசிலேருந்து. ஸோ டிசம்பர் மாதம் போகக்கூடிய நபர்கள் இருந்தீங்கன்னாக்க பிளான் பண்ணி ரிசர்வ் பண்ணி கிளம்புங்க. நன்றி நண்பர்களே, நன்றி. இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனல் சிட்ரா ரயில்வே யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.